Exercise 9.1, question number 12 in applications of trigonometry. From the top of a 7 meter high building, the angle of elevation of the top of a cable tower is 60 degree and the angle of depression of its foot is 45 degree. Determine the height of the tower. So, this compare the building and tower. Then in the information provide panirukanga angle of elevation provide panirukanga 60 degree and angle of depression vandu provide panirukanga 45 degree. Then 7 meter high building information provide panirukanga. So in the information vachittu first vandu figure vandu draw pannalam. So AB vandittu building na assume panikalam, CD vandittu tower na assume panikalam, cable tower na. So ungalku enna information provide pannirukanga na 7 meter high building na information provide pannirukanga. So AB da building a construct pannirundom, idu vandu 7 meter high building. Then enna provide pannirukanga na from the top of a 7 meter high building. So top of the high building na inga da ungalku top of the high building. The angle of elevation of the top of a cable tower is 60 degree. So top of the high building lande the angle of elevation of the top of the cable tower is 60 degree information provide panirukanga. So from the top of the building the angle of elevation vandu to the cable tower vandu 60 degree. So which means inga top of the building lande angle of elevation vandu 60 degree. So inga or horizontal line vandu dotted lines draw panni angle 60 degree vandu mention pannalam. So in the point e in consider panikalam. So in the angle of elevation nama enna paathona 60 degree. So second point enna adhe top of the building la the angle of depression of its foot of idu vandu tower vandu cable tower vandu 45 degree. So top of the building la depression kuduthirundanga angle of depression to the foot. So to the foot na inga da to the foot. So idu vandu 45 degree. So the end here, collect panadium. So inga 45 degree. So according to alternate angles, vandittu namakku theriyum idhum vandittu ungalku 45 degree. So alternate angles inga apply panirukom inga 45 degree na inga 45 degree because idhu vandu or parallel line. So AE yum BD yum vandu or parallel line anga or idu vandu intersect aagum bodhu ungalku vandu inga 45 degree na ingeye vandu ungalku 45 degree. So inge vandu nama vandu AB vandu 7 meter height mention panirukom. So adhe maadhiri inge vandu parallel panga adhu vandu same height ah irukku. So idhu vandu namakku enna aagum AB is equal to DE idhu vandu 7 meter dhaan. So idoda height equal now. So AB is equal to DE is equal to 7. So first given enna koduthirukanga AB vandu 7 meter high building na koduthirundanga. Then CD da vandu nama tower ah construct panikitom cable tower ah. Ungal question la vandu enna ketirundanga determine the height of the tower. So nama tower vandu CD nu consider panirundom height of the tower na idoda total edhu ketirukanga. So CD தான் கேட்டிருக்காங்க क्वेश्चनல உங்களுக்கு. So height find out பண்றதுக்கு நம்ம வந்து ரெண்டு right angle triangle எடுத்துக்கோம். First வந்து ABD then வந்து ACE. So one வந்து 45 degree with respect to then other one வந்து with respect to 60 degree. So in the figure மட்டும் ABD இந்த right angle triangle மட்டும் தனியா இங்க வந்து mention பண்ணிருக்கோம் ABD. இது 7 meter high building பார்த்தோம். இதோட angle of depression நம்ம அங்க 45 degreeன்றதனால இங்கேயும் alternate angles நம்ம apply பண்ணி இங்கேயும் 45 degree. So இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சைட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிரலாம். நமக்கு தெரியும் சைடு ஆப்போசிட் டு ரைட் ஆங்கிள் வந்து ஆல்வேஸ் வந்து ஹைபோடனஸ் சைடு. தென் சைடு ஆப்போசிட் டு ஆங்கிள் 45 டிகிரி இது வந்துட்டு ஆங்கிள் டி வந்து ஆப்போசிட் சைடு. தென் அதர் சைடு பார்த்தீங்கன்னா அட்ஜசன்ட். ஸோ இங்கே என்ன ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ யூஸ் பண்ண போகிறோம்னா டேன் யூஸ் பண்ண போகிறோம். பிகாஸ் உங்களுக்கு வந்து ஆப்போசிட் அண்ட் அட்ஜசன்ட்டோட வேல்யூ தான் வந்து தெரிஞ்சிருக்கணும். நமக்கு ஆப்போசிட் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, அட்ஜசன்ட் தான் நம்ம இங்கே வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்.
பட் ஹைபாட்னஸ் நமக்கு தேவையில்லை, நம்ம வந்து ஹைட் ஆஃப் த பில்டிங் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து டேன் வந்து ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து டேனோட சைட்ஸ் எப்படி டிஃபைன் பண்ணுவோம்னா, ஆப்போசிட் பை அட்ஜசன்ட். இங்கே தீட்டான்ற கருத்து உங்களுக்கு ஆங்கிள் என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா 45 டிகிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டேன் 45 டிகிரி இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் சைடோட வேல்யூ என்ன 7 கொடுத்துருக்காங்க. ஸோ 7/BD. ஸோ டேன் 45 டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியும், 1, தட் இஸ் ஈக்குவல் டு 7/BD. ஸோ இதை க்ராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1 × BD இஸ் ஈக்குவல் டு 7. ஸோ BD இஸ் ஈக்குவல் டு 7. ஸோ இப்போ இந்த அட்ஜசன்ட் பிடி வந்து நம்ம 7 ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ பிடி நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம், 7 நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஃபிகரில் பார்த்தீங்கன்னா ஏஇ வந்து பேரலல் டு பிடி. இங்கே வந்து பிடி வந்து 7, விச் மீன்ஸ் ஏயும் வந்துட்டு 7 தான் உங்களுக்கு. ஸோ ஃப்ரம் த ஃபிகர் ஏ இஸ் ஈக்குவல் டு பிடி. ஸோ நம்ம பிடியோட வேல்யூ வந்துட்டு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏபிடி வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணோம் 7 சொல்லிட்டு. ஸோ ஏயும் வந்துட்டு 7 ஆகிடும் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏபிடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து வித் ரெஸ்பெக்ட் டு 60 டிகிரி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபஸ்ட் இது வந்து இதோட சைட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிடலாம். இது வந்து 90 டிகிரி ரைட் ஆங்கிள். ஸோ சைடு ஆப்போசிட் டு ரைட் ஆங்கிள் உங்களுக்கு தெரியும், இது வந்து ஹைபாட்னியூஸ் சைட். தென் சைடு ஆப்போசிட் டு ஆங்கிள் இங்கே 60 டிகிரி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்துட்டு ஆப்போசிட் சைட். ஸோ இதோட சைடு வந்து அட்ஜசன்ட் சைட். நம்ம சொல்லியிருந்தோம் இந்த ஃபிகர் வந்து பிடி இஸ் ஈக்குவல் டு ஏன்னு சொல்லியிருந்தோம். ஸோ பிடி வந்து 7, விச் மீன்ஸ் ஏயும் வந்துட்டு 7 தான். ஸோ ஏஇ வந்துட்டு 7 மென்ஷன் பண்ணிடலாம். இங்கே வந்து என்ன ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ யூஸ் பண்ண போகிறோம்னா டேன் தான் யூஸ் பண்ண போகிறோம். பிகாஸ் நம்ம வந்து ஆப்போசிட் பை அட்ஜசன்ட் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். உங்களுக்கு கொஸ்டினில் கேட்டிருக்கிறது ஹைட் தான் கேட்டிருக்காங்க, உங்களோட லென்த் கேட்கல. ஸோ ஹைட் வந்து நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்னா யூசிங் ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். டான் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் பை அட்ஜசன்ட் நமக்கு சைட் தெரியும். இங்கே வந்து உங்களுக்கு என்ன ஆங்கிள் கொடுத்துருக்காங்கன்னா டான் 60 டிகிரி இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் வந்து சிஇ டிவைட் பை அட்ஜசன்ட் வந்து ஏஇ. அங்கே வந்து உங்களுக்கு வேல்யூ தெரியும் 7. ஸோ டான் 60 டிகிரி உங்களுக்கு தெரியும் √3. √3 இஸ் ஈக்குவல் டு சிஇ டிவைட் பை 7. ஸோ இதை நீங்கள் க்ராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 7 × √3 இஸ் ஈக்குவல் டு சிஇ. ஸோ நம்ம செகண்டில் வந்து டான் 60 விஷயம் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம், சிஇ வந்து 7 √3. ஸோ உங்கள் பிக்சரில் நமக்கு வந்து ஹைட் தான் கேட்டிருந்தாங்க, ஹைட் ஆஃப் த கேபிள் டவர். நம்ம ஆல்ரெடி வந்து டிஇ வந்து இங்கே ஏபி வந்து 7ன்றனால டியும் வந்து 7 சேம் தான் மென்ஷன் பண்ணிக்கோ ஹைட்டு. இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணது வந்து சிஇ வந்துட்டு 7 √3. ஸோ ஹைட் ஆஃப் த டவர் மீன்ஸ் சிடி தான், ஹைட் ஆஃப் த டவர் சிடி தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ சிஇ வந்துட்டு எப்படி எழுதலான்னா CE + ED. ஸோ ரெண்டையும் நீங்கள் சம் பண்ணிங்கன்னா 7 √3 + 7. ஸோ சிடி இஸ் ஈக்குவல் டு சிஇ ப்ளஸ் இடி 7 √3 + 7. சிஇ வந்துட்டு 7 √3, இடி வந்துட்டு 7. ஸோ 7 √3 7. இதை 7 காமனாக எடுத்திங்கன்னா 7 √3 + 1 எழுதலாம். 7 √3 7 √3. தென் 7 × 1 7. ஸோ நீங்கள் இதை வந்து ரிவர்ஸில் மல்டிப்ளை பண்ணாலும் இந்த வேல்யூ உங்களுக்கு வரணும். ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்பயுமே காமனாக எடுக்கும்போது. ஸோ சிடி ஹைட் ஆஃப் த கேபிள் டவர் வந்துட்டு 7 × √3 + 1 மீட்டர். If you like this video, please subscribe this channel. Thank you for watching this video.